comes, she massages as if she's going to peel the skin out of him. Praise God. And the baby is crying. Wah, wah. And more crying, more massage. And when the baby has no more strength, the baby has no more strength now. Bangalore. Do you all have in Tamil Nadu oil massage for the baby? Yes, we give, but not like this. Very light. Not making the child tired. So, அங்க வந்து ஒரு ஒரு நல்ல மசாஜ் கொடுப்பாங்க மங்களூர்ல பிள்ளை சின்ன குழந்தைக்கு ஆயில போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சி அப்போ பிள்ளைன்னு அழுவும் அழுதாலும் விடுறதில்ல நல்லா போட்டு தேய்ச்சி அப்புறம் அது அப்படியே டயர்டாயிரான்னு போயிடும் தேய்ச்சி அப்படி மசாஜ் கொடுப்பாங்க When it came to Mangalore, the translation became so small, man. When it was Tamil Nadu, the translation, and about the husband, long translation. Now, where, you're very nice. Wherever she wants to make it short, she may make it short. Doesn't matter. The baby is tired. Baby ramba appa tired aayite. Then with hot water, they will remove all the oil out. அப்புறம் இந்த எண்ணெயை தேய்க்கும் போதே தோலை உரிக்கிற மாதிரி தான் தேய்ப்பாங்க அதுக்கு பிறகு நல்ல வெண்ணில போட்டு இன்னும் தேய் தேய்னு தேய்ச்சி குளிப்பாங்க மசாஜ் சொல்லணும் இயர் நோஸ் ஆமா அப்ப மூக்க பிடிச்சு தேய்ப்பாங்க காதை பிடிச்சு இழுப்பாங்க காலை பிடிச்சு இழுப்பாங்க மூக்க நேர வரட்டும் சொல்லி இழுப்பாங்க மேல ஆல் தி எட்ஜஸ் நல்ல படி தேய்ப்பாங்க Why do they do that? எதுக்கு அப்படி எல்லாம் செய்றாங்க They put the oil so that the neighbor comes and picks up the child should slip from their hand and the neighbor should not get any chance to pick up the child. Nobody touches my child. And mostly it is coconut oil. Why do they put? Oh, in Tamil Nadu they don't put? Polish the skin. Yeah. When they do that massage, the oil goes right into the tissues, right to the bones, and the joints and everything become strong. That's what I heard. எதுக்கு போடுறாங்கன்னா அந்த எண்ணெய் அப்படி இவ்வளவு நேரம் தேய்ச்சா போகும் உள்ள போட்டு அப்படி தோல் உள்ள போய் எலும்புக்குள்ள போய் அப்படி எல்லாத்தையும் அந்த நல்லா அந்த ஸ்ட்ராங் பலமா ஆகும் அதுதான் Now the child is smelling of coconut. அப்ப பிள்ளைய பார்த்தா ஒரே தேங்காய் நாரும் So they give the child a good hot water bath. அது நல்ல வெண்ணெய் போட்டு நல்ல ஒரு குளிப்பாட்டுறது. Dry the child. நல்ல தடச்சிட்டு. And then use Johnson baby powder. நல்ல பவுடர்லாம் போட்டு தலை முடிக்கலாம் போட்டு. Johnson baby powder and smell good. Praise God. நல்ல மணக்கம். And tie the child with a cloth. நல்ல துணியில சுத்தி. Poor fellow got so tired. 3 hours no sound. No question of milk. Sleeping tired. இவள போட்டு தேய்தேன்னு மசாஜ் கொடுத்து வெண்ணில போட்டு நல்லா ஊருட்டி குளிப்பாட்டி தொடச்சி பவுடர் போட்டு அப்புறம் ஒரு துணியை வச்சு நல்லா சுத்தி படுக்க போட்டா கண்ணை திறக்காது Did you say Johnson baby powder only? Johnson baby powder. போட்டு நல்லா வாசமாக்கி You are not translating what I'm saying. நல்லா About your husband everything you spoke. நல்லா சுத்தி படுக்க வச்சா பாடன்னு சொல்லி 3 மணி நேரத்துக்கு கண்ணை திறக்காது பால் கூட குடிக்காது Praise God. Hallelujah. Hallelujah. In the same way. அதே மாதிரி தான் God. கடவுள் massages you in the Eucharist. திவ்ய நறுக்கண திருப்பலிக்கு போய் திவ்ய நறுக்கண வாங்குது மசாஜ் கொடுக்கறாரு. Anoints you with his oil. நல்லா அவரது எண்ணெயால் அபிஷேகம் செய்றாரு. He makes you strong. நல்ல பலமாக்குறாரு. How many of us when we come to the Eucharist come with our weaknesses and say to God, God I'm fed up of this weaknesses. I don't want to fall into it again. I'm actually displeasing you and I want you to get rid of it. And I ask you, please help me to get rid of these things in my life. And after receiving the body and blood, you are saying it by faith. Lord, I thank you that you have not only forgiven me, but I believe, Lord, you have empowered me. I'm going now out of this place, empowered with your strength, and I will come back with the good news that I've been able to overcome that temptation, I've been able to overcome that test, I've been able to overcome my weaknesses, and Lord, it is not by my ability, but with your body and blood that I've received in the Eucharist. That's what the psalmist David is saying, that when God calls him to this banqueting table, God anoints him with oil, that when the enemy comes to hold him, the oil of God
makes him slip from the grip of the devil, and he's walking in freedom. He's walking in victory. So the Eucharist is a place of victory, where Jesus won the battle for us and gave us the victory. And we now look at Jesus and imitate Jesus, and we say, Jesus, I want to be like you. So please help me and strengthen me, that even I will be like you. And that's why when the priest finishes the Mass, he says, the Mass is ended. Go and love and serve your spouse. இவ்வாறு நம்ம திருப்பலிக்கு வரோம். அப்ப திருப்பலிக்கு வரும்போது நம்ம இப்படி ஜெபிக்கிறோம், ஆண்டவரே நான் ரொம்ப பலவீனமா இருக்கிறேன், எனக்கு இந்தெந்த பலவீனங்கள் இருக்கு, எனக்கு இந்த பலவீனங்கள்லாம் நீர் வந்து என்னைய பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம திருப்பலியில வந்ததும் நம்ம ஆண்டவரை பார்த்து நம்ம ஜெபிக்கிறோம். அதுக்கு பிறகு நம்ம திவ்ய நற்கரணை வாங்குறோம். அவ்வாறு திவ்ய நற்கரணையில அவரது உடலையும் இரத்தத்தையும் நாம் வாங்கி உட்கொள்கின்றோம். அப்போது ஆண்டவர் நம்முடைய இந்த பலவீனங்களை எல்லாம் மாற்றி நம்மை அவர் பலப்படுத்துகின்றார், நமக்கு புத்துயிர் அளிக்கின்றார், நம்மை நமக்கு புது வாழ்வு தருகின்றார், நம்முடைய சிந்தனையை அவர் புதுப்பிக்கின்றார். எனவே இந்த திவ்ய நற்கரணையை நாம் உட்கொண்ட பின் நாம் வெளியே செல்லும் போது இந்த நாளிலே எனக்கு வரக்கூடிய எல்லா விதமான சோதனைகளையும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கு என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், எனக்கு அவர் வல்லமை தந்திருக்கின்றார், சக்தி தந்திருக்கின்றார் என்ற அந்த உணர்வோடு நாம் செல்கின்றோம். அப்போது நாம் அந்த நாளை நாம் வாழ்ந்து நாம் ஆண்டவரிடம் சொல்கின்றோம், நான் திரும்பி வந்து நீர் எனக்கு செய்த இந்த காரியத்தை குறித்து நான் உமக்கு நன்றி செலுத்துவேன், என்னுடைய பலவீனங்களை மாற்றினீர், என்னுடைய சோதனைகளில் எனக்கு வெற்றி கொடுத்தீர் என்று சொல்லி எனக்கு புத்துயிர் கொடுத்தீர் என்று நாம் இந்த திருப்பலியில் சொல்லி செல்கின்றோம். தாவீது இவ்வாறு தான் அவர் தன்னுடைய அவர் ஆண்டவரை புகழ்ந்து பாடும்போது அவர் இவ்வாறு சொல்கின்றார், எதிரிகள் காண எனக்கு விருந்தொன்றை தயாரிக்கின்றீர் என்று, என் தலையில் எண்ணெய் பூசுகின்றீர் என்று. ஏனென்றால் அந்த எண்ணெயானது ஆண்டவர் அவரை அபிஷேகம் செய்யும் போது அவரை எதிரிகள் வந்து தாக்கிய போது அவர் அவர்களிடமிருந்து அவர் தப்பிக்கின்றார், அவரை பிடிக்க முடியாமல் எண்ணெய் பூசியிருப்பதால் அவர் அகப்படவில்லை. அது மாதிரி தான் எதிரியாகிய சாத்தான் நம்மை பிடிக்க வரும்போது ஆண்டவருடைய ஆவியினால் நாம் அபிஷேகம் செய்யப்பட்டு ஆண்டவர் நமக்கு புத்துயிர் கொடுத்ததனால் அவருடைய வார்த்தையை நாம் புரிந்து அதன்படி நடப்பதனால் அந்த சாத்தான் நம்மை மேற்கொள்ள முடியவில்லை. எனவே திருப்பலியானது அவருடைய வார்த்தையின் நாம் நடக்கவும் நாம் புத்துயிரை பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் எவ்வாறு அந்த திருப்பலியிலே ஆண்டவர் இயேசு பலியானார், அவர் அங்கு ஒரு வெற்றி சிறந்தார், தன்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர் சாத்தானை நசுக்கி அவர் சாவை வென்று அங்கு வெற்றி பெற்றார். அதைத்தான் நாம் திருப்பலியிலே கொண்டாடுகின்றோம். எனவே அந்த திருப்பலியில் பங்கெடுத்து அந்த ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக உட்கொண்டு கொள்கின்ற நாம் ஆண்டவர் இயேசு எவ்வாறு சாத்தானை வென்று வெற்றி பெற்றாரோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் சோதனைகள் வேதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து நாமும் வெற்றி பெறுவதற்கு திவ்ய நற்கரணை நமக்கு புத்துயிர் தருகின்றது, நம்மை நமக்கு புது வாழ்வு கொடுக்கின்றது, நமக்கு புது பலன் அளிக்கின்றது. அதனால்தான் திருப்பலி முடிந்ததும் அருள் தந்தை இவ்வாறு கூறுகின்றார், திருப்பலி நிறைவேறியது, சென்று வாழுங்கள் என்று சொல்லி நீங்கள் சென்று உங்கள் கணவருக்கு ஊழியம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்படித்தானே? Because after the mass and receiving the anointing of the Holy Spirit and God empowering us, what do we do? இப்படி திருப்பள்ளியில் வந்து பங்கு பெற்று ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் நம்ம உண்டு நம்ம புது புத்துயிர் பெற்று புது மனிதர்களாக மாறிய பின் என்ன செய்கின்றோம்? The mass is ended. Go in peace to love and serve one another. என்ன சொல்றாங்க? But what do we hear from our side? To go and serve our spouse and our children. That's why we come for mass. திருப்பள்ளியில் இப்படி சொல்கின்றார், திருப்பள்ளி நிறைவேறியது, சென்று வாருங்கள், சென்று நீங்கள் ஒருவர் ஒருவரை அன்பு செய்யுங்கள், ஒருவர் ஒருவரை வாழ செய்யுங்கள் என்று சொல்கின்றார்கள். நம்ம காதல் என்ன பொழுது? திருப்பலி நிறைவேறியது, சென்று உங்களையும் உங்கள் கணவரையும் குழந்தைகளையும் வாழ வையுங்கள், அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள், அதுதான் உங்க காதல விழுது. Actually speaking, when a person comes for mass and understands what exactly happens in the spiritual realm, he is all excited when he is out or when the mass is over. He's all excited and he's saying, Lord, you are going to lead me and I'm going to serve you and I'm going to see your glory. The very area where I was falling before and I was failing the test and my life was miserable, Lord,
I am so thankful to you that you have empowered me. I am coming with a victorious mindset. I'm going out with a victorious mindset, and I'm coming back with victory. And because I know that you are with me, I will go and reach out to more and more people, and you will show your glory in that place. People will be healed, people will be delivered, good things will happen in people's life, and I will use this power that you have given me for others and build up the church, build up your kingdom. And that's why I've received your body and blood, O Lord Jesus. But what do we do after receiving the body and blood? நாம் திருப்பலியை இவ்வாறு உண்மையிலேயே திருப்பலியில் என்ன நடக்கின்றது, அது எனக்கு என்ன செய்கின்றது, நான் என்ன பெற்றுக்கொண்டேன் என்பதை உண்மையாகவே நாம் புரிந்து கொண்டோம் என்றால், நாம் அங்கு புதுப்பிக்கப்படுகின்றோம், ஆவியிலே புதுப்பிக்கப்படுகின்றோம், நம் உடல் நிலையிலே புதுப்பிக்கப்படுகின்றோம். அவ்வாறு நாம் புதுப்பிக்கப்பட்ட மனிதர்களாய் ஆண்டவர் இயேசுவோடு அவருடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக கொண்ட நாம் புது மனிதர்களாக நாம் வெளியே செல்கின்றோம். அப்போது நாம் ஆண்டவரிடம், ஆண்டவரே நான் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன், இப்போது என் வாழ்க்கையிலே நான் சந்திக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிலெல்லாம் நான் தவறி விழுந்தேனோ, எதிலெல்லாம் எனக்கு பிரச்சனையாக இருந்ததோ, அதிலெல்லாம் நான் வெற்றி பெறுவேன். ஏனென்றால் இப்போது நீர் என்னோடு இருக்கின்றீர், உமது வல்லமை எனக்கு இருக்கின்றது, உமது சக்தி எனக்கு இருக்கின்றது, என்னுடைய சிந்தனையிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது, நான் புதிய சிந்தனையை பெற்றுக்கொண்டுள்ளேன் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்திலே நான் அதில் வெற்றி பெறுவேன், மீண்டும் வந்து நான் உமக்கு நன்றி செலுத்துவேன் என்ற மனநிலையோடு நாம் செல்வதோடு மட்டுமல்லாமல், நாம் செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் நாம் பெற்றுக்கொண்ட இந்த சக்தியை குறித்து, இந்த நன்மையை குறித்து மற்றவர்களுக்கும் நான் எடுத்து சொல்வேன். யாரெல்லாம் பிரச்சனையில் இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் தேவையில் இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் நோயில் இருக்கின்றார்களோ, அவர்களை சந்தித்து இவ்வாறு நான் பெற்றுக்கொண்ட இந்த வல்லமையை அவர்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து, அவர்கள் பிரச்சனையிலிருந்து வெளியே வரவும், அவர்கள் நோயிலிருந்து விடுபடவும், அவர்களும் ஆண்டவரை சுவைக்கவும் நான் அதற்கு வழி செய்வேன், அதற்காக நான் உழைப்பேன். மேலும் உமது அரசை கட்டி எழுப்புவதற்காக நான் உட்கொண்ட உமது உடலும் உமது இரத்தமும் என்னை புது மனிதனாக மாற்றியிருக்கின்றது. எனவே உமது அரசை கட்டி எழுப்ப நான் என்னுடைய இந்த சக்தியை நான் பயன்படுத்துவேன் என்று சொல்லி நாம் இந்த உலகத்திலே ஆண்டவருடைய இறையரசை கட்டி எழுப்புபவர்களாக நாம் மாறுவோம். என்னுடைய கிண்ணம் நிரம்பி வழிகின்றது. How many of us after the Eucharist are going back with joy? Going back with joy for what? That Jesus, you have forgiven me, you have set me free, and you have given me the power that I will be able to love my enemies. I will be able to do good to those who hate me. I will be able to bless those who curse me. I will be able to pray for those who persecute me. Lord, from now on, I've got the grace from you to endure it, to bear it, to be patient in the midst of all these sufferings. Yes, Lord, my circumstances might not change, but I have changed. And my change is only because I have received your body and blood. It is your strength that you are giving me that is enlightened my mind. My mind is enlightened. My thinking has changed. The scriptures have become flesh to me. And now I make a decision to apply those scriptures in my life every day. And when you have this kind of mindset after the Eucharist, you will find, even though your situation has not changed, you have changed. You have got victory over victory in every battle of your life, in every test of your life. And when this we make as a lifestyle, every situation in your life will change and you will see glory. இவ்வாறு திவ்ய நற்கரணை திருப்பலியிலே நான் பங்கு பெற்று அதனுடைய உண்மையான பொருளை நான் புரிந்து கொண்டேனா? நான் புரிந்து கொண்டேன் என்றால், அந்த திவ்ய நற்கரணை மூலமாக ஆண்டவர் என்னை மாற்றியிருக்கின்றார், என்னுடைய சிந்தனையை மாற்றியிருக்கின்றார், சிந்திக்கும் மைண்ட் செட், என்னுடைய சிந்திக்கும் அந்த மனநிலையை அவர் மாற்றியிருக்கின்றார். எனவே இப்போது என் வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் எல்லாம் அப்படியே இருந்தாலும் கூட என்னால் வெற்றி பெற முடியும். ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த சிந்தனை மாற்றத்தின் மூலமாக நான் மற்றவர்களை மன்னிக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவர் என் பாவங்களை மன்னித்திருக்கின்றார், அவர் என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார், எனக்கு அவர் புத்துயிர் அளித்திருக்கின்றார், எனக்கு புது சிந்தனையை கொடுத்திருக்கின்றார், என்னை புது மனிதனாக மாற்றியிருக்கின்றார். எனவே இப்போது எனக்கு பகைவர்களை அன்பு செய்ய முடியும், எனக்கு என்னை வெறுப்பவர்களுக்கு நான் நன்மை செய்ய முடியும், என்னை தூற்றுபவர்களுக்காக நான் ஜெபிக்க முடியும், என்னை வெறுப்பவர்களுக்காக நான் நன்மை அவர்களுக்கு செய்ய முடியும் என்ற இத்தகைய ஒரு மனநிலை நான் பெற்றுக்கொண்டேன். எனவே இவ்வாறு மனநிலையில் மாற்றம் பெற்றவர்களாக நாம் திருப்பலியை நாம் திருப்பலியில் பங்கெடுத்து செல்லும் போது இத்தகைய மன மாற்றம் நமக்கு ஏற்பட, அவ்வாறு அந்த மாறிய அந்த மனநிலையோடு நாம் மற்றவர்களுக்கும் அந்த கட்டுக்களோடு இருப்பவர்கள்,
மனதிலே பிரச்சனையோடு இருப்பவர்கள் அவர்களுக்கும் நாம் சென்று அவர்களுக்கு நாம் விடுதலை கொடுக்க முடியும். எனவே இந்த திருப்பலியானது நமக்கு புத்துயிர் கொடுத்து நம்மை புது மனிதர்களாக அது மாற்றியதோடு மற்றவர்களுக்கும் சென்று பயன் கொடுக்கும்படியாக என்னுடைய வாழ்க்கை மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் விடுதலை கொடுக்க வேண்டும் என்ற அந்த மற்றவர்களை அன்பு செய்யக்கூடிய அந்த மனநிலையை என்னிலே உருவாக்கும். எனவே என் கிண்ணம் நிரம்பி வழிகின்றது என்று தாவீது பாடியது போல இப்போது ஆண்டவர் என்னை நிறைவாக என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார். என் வாழ்க்கையிலே அனைத்து பகுதிகளையும் அவர் ஆசீர்வதித்திருக்கின்றார். என்னுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வந்தாலும் சூழ்நிலைகள் அப்படியே இருந்தாலும் நான் மாறிவிட்டேன். எனவே இந்த மாறிய மனநிலையோடு என் வாழ்க்கையை எனக்கு சந்திக்க முடியும், என் பிரச்சனைகளை எனக்கு சந்திக்க முடியும். இப்போது நான் தனியாக இல்லை, ஆண்டவர் இயேசு என்னோடு இருக்கின்றார். அவருடைய இந்த வசனங்கள் எல்லாம் அது சதையாக எனக்கு இப்போது அவருடைய உடலாக இப்போது என்னால் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் என்னிலே அந்த சிந்தனை மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த திருப்பலியானது எனக்கு புத்துயிர் கொடுத்து மாற்றம் ஏற்படுத்தியதால் என்னை சுற்றிலும் யார் யாருக்கெல்லாம் அத்தகைய மாற்றம் தேவையோ, யார் யாருக்கெல்லாம் அத்தகைய உதவி தேவையோ அதை செய்யக்கூடிய ஒரு மனநிலை பெற்றவனாக, ஒரு விடுதலை பெற்றவனாக, ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்பவனாக நான் மாறிவிடுகின்றேன். Tomorrow we'll continue with this topic. நாளைக்கு நம்ம இந்த தொடருவோம். This is just the beginning of the topic of Eucharist. இது இந்த திவ்ய நற்கருணையை பற்றி நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த தலைப்பின் துவக்கம். We will go deeper and deeper and deeper in this understanding of the Eucharist. இந்த திவ்ய நற்கருணையை நாம் புரிந்துகொள்வதின் ஆழத்திற்கு இன்னும் ஆழத்திற்கு இன்னும் ஆழத்திற்கு நாம் செல்வோம். And understanding the spiritual truths when you come to receive the body and blood. இந்த ஆவிக்குரிய உண்மைகளை நாம் புரிந்து கொள்ளும் போது, ஆண்டவருடைய உடலையும் ரத்தத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வரும்போது, you will experience the strength of Jesus that you have never experienced in your whole lifetime. ஆண்டவர் இயேசுவிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வல்லமையை நம் வாழ்க்கை முழுவதிலும் கூட நாம் இதுவரை அனுபவித்திராத அந்த வல்லமையை நாம் அனுபவிப்போம். This strength is not given to change your situation. இந்த சக்தியானது வாழ்கின்ற நம்முடைய சூழ்நிலையை மாற்றுவதற்காக கொடுப்பதல்ல. But this strength, this power is given, or this strength is given to face the situation with love. நாம் சந்திக்கின்ற சூழ்நிலைகளை அன்பு வழியாக அன்போடு சந்திப்பதற்கான அந்த வல்லமையை அது நமக்கு கொடுக்கும். This strength is given to change our own life. நம்முடைய வாழ்க்கையை, not change others. மற்றவர்களை மாற்றுவதற்காக அல்ல, என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றுவதற்கு வேண்டிய அந்த சக்தியை இந்த நற்கருணை நமக்கு கொடுக்கும். So the more and more you see a change in you, எவ்வளவுக்கு அதிக அதிகமாக என்னிலே மாற்றத்தை காண்கின்றேனோ, the power that changed you will go and change others. என்னை எந்த சக்தி மாற்றியதோ அந்த சக்தி மற்றவர்களையும் மாற்றும். But if you are thinking of using the power to change others without a change in you, you will be frustrated because it will never happen. நான் மாறாமல் நான் மற்றவர்களை மாற்ற வேண்டும் என்ற மனநிலையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் அது நம்மிலே மனதிலே சோர்வையும் மனதிலே குழப்பத்தையும் தோல்வி மனப்பான்மையையும் அது ஏற்படுத்திவிடும். This Eucharistic power is mainly to for us to walk in holiness. இந்த திவ்ய நற்கருணையிலிருந்து கிடைக்கின்ற இந்த சக்தியானது எதற்காக கொடுக்கப்படுகின்றது என்றால் நாம் பரிசுத்தமான தூய வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக. To remember the lifestyle of Jesus. ஆண்டவர் இயேசுவின் வாழ்க்கை முறையை நாம் கற்றுக்கொண்டு அதை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக. And ask Jesus to give us that same kind of a lifestyle, empower us so that we also are willing to sacrifice our life for the benefit of others. ஆண்டவர் இயேசு அவர் இருந்த அதே வல்லமையால் நம்மை வல்லமை படுத்த வேண்டும், சக்தி உள்ளவர்களாக மாற்ற வேண்டும். அவ்வாறு நாம் சக்தி உள்ளவர்களாக மாறும்போது அவர் எப்படி மற்றவர்களுக்காக வாழ்ந்தாரோ அதே மனநிலையை நாமும் பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்காக நாம் வாழ்வோம். Eucharist teaches us to die to self. இந்த திவ்ய நற்கருணை நான் சாக வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. Let us close our eyes நாம் as we stand up. எழும்பி நிற்போம். To worship the Lord. இப்போது ஆண்டவரை நாம் வழிபடுவதற்கு நாம் எழுந்து நிற்கின்றோம். The Lord has spoken his word. ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை இப்போது நம்மோடு பேசினார். Let us ask the Holy Spirit to make this word flesh in us. இந்த வார்த்தைகள் நமக்குள் சதையாக மாற வேண்டும் என்று நாம் நம்மை அர்ப்பணிப்போம். Let us ask the Holy Spirit to enlighten this word in us. ஆண்டவருடைய ஆவியானவர் இந்த வார்த்தைகளை நமக்குள் புரிய வைக்க வேண்டும் என்று நம்முடைய சிந்தனைகளை புரிய வைக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். Let us ask the Holy Spirit to help us to bring forth the fruit of this word. இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த கனிகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிப்போம்.
Yesuve nandri, ellarum solluvom, Yesuve nandri, Yesuve nandri, Yesuvukke pugal, Yesuve nandri, anbin paraloga pidave, appa, Yesuve, arumaiyana indha naalukkaga naangal nandri seluthugirom, idhumudaiya irai anubavathai, idho naangal peruvadharku, aarvathodum, thaagathodum, idho indha naal mulamaiyai, idhumudaiya aasirai naangal petrukkirom endra ulla porippodu. அன்னை மரியாளோடு இணைந்து நமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் இதயம் கலிகூறுகிறது என்று உம்மை வாழ்த்தியது போல, இதோ உம்முடைய பேராற்றலை நினைத்து நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இதோ உம்முடைய வல்ல செயல்களை எங்களுடைய வாழ்விலே நீர் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன் என்பதை இதோ இந்த நாள் முழுமையாய் இறை வார்த்தையோடு இணைந்து எங்களுடைய அன்றாட வாழ்விலே நீர் எவ்வாறு உம்முடைய பிரசன்னத்தை கொடுத்து எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். என் பிரசன்னம் எப்போது உன்னோடு கலங்காதே திகையாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்திய உம்முடைய ஆற்றலுக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னமாய் இந்த இறை வழிபாட்டை நற்கரணை வழியாக நாங்கள் அனைவருமே பெற வேண்டும். இது அந்த நற்கரணை ஒற்றுமையை எங்களுடைய வாழ்விலே தனிப்பட்ட வாழ்விலே நல்ல ஒரு மாற்றத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்ற அருமையான இந்த சிந்தனை வழியாக எங்களுடைய உள்ளங்களில் என்னை தூண்டி இருக்கின்றேன். எங்களை சீராக்கி எங்களுடைய மனதை பக்குவப்படுத்தி எங்களுடைய உள்ளத்திலே மன அமைதியை இறை உணர்வு பாடல்கள் வழியாக சிந்தனை வழியாக கருத்துக்கள் வழியாக இறை அனுபவத்துடைய வார்த்தை வழியாக இந்த நாள் முழுமையாய் நாங்கள் சிந்தித்து வந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். என்னமாய் உம்முடைய பிரசன்னம் எங்களை தொடர்ந்து இந்த நாட்களிலே வழி நடத்தும்படி எங்களுக்கு உம்முடைய இறை அருளும் இறை இரக்கமும் இந்த இறை இரக்கத்தின் யூபிலி ஆண்டிலே இறக்கமுள்ளவராக இருக்கின்றே கனி உள்ளவராக இருக்கிறே சுமை சுமந்து சுதந்திரப்பவர்களே எல்லோரும் என்னிடம் ஆறுங்கள், உங்களை நான் நிலைப்பாற்றுவேன் என்று சொன்னேன். ஏனென்றால் நான் கனிவும் மன தாழ்ச்சி மிக்கவன் என்று சொன்னேன் ஆண்டவரே. இதோ உம்முடைய அன்பை உம்முடைய இரக்கத்தை இதோ நாங்கள் இந்த நாளிலே அனுபவித்து மகிழ்ந்திருக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம், உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த ரெண்டு நாட்களும் நாங்கள் உம்மோடு வந்தித்திருக்க உம்மை அறிய உம்முடைய வார்த்தையை அறிய உம்மோடு உறவு கொள்ள எங்களுக்கு அருமையான வாய்ப்பை கொடுத்த ஏதோ சகோதரர் சக்ரா அவருடைய குழுவினர்கள் ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் வந்து தங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நீர் எவ்வாறு செயல்படுகிறீர் என்பதை இறை அனுபவத்தின் வழியாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒற்றுமை உணர்வோடு ஒரு குழு உணர்வோடு அன்று எவ்வாறு பவுலடியார் தன்னுடைய உடன் உழைப்பாளர்களை அழைத்து சென்று அவர்கள் எவ்வாறு நச்செய்தி அறிவித்தார்களோ அதே வல்லமை இந்த பாஸ்கா காலத்திலே ஒரு குழு உணர்வோடு ஒற்றுமை உணர்வோடு இறை வெளிப்பாட்டோடு வந்து அமர்ந்து தங்கி இந்த நாள் முழுமையாய் அவருடைய அந்த வழி நடத்துதலை நீர் கொடுத்து வழி நடத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம். என்னமாய் உம்முடைய இறை வார்த்தையை நாங்கள் தொடர்ந்து சிந்திக்க செயல்பட எங்கள் உள்ளங்களில் நம்முடைய இறை ஆவியை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து வழி நடத்தும்படி கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.